நமஸ்கார். இன்னைக்கு நாம ரெக்கரண்ட் ரெஸ்பிரேட்டரி இன்ஃபெக்ஷன் இன் சில்ட்ரன், அதாவது குழந்தைங்களுக்கு வரக்கூடிய அடிக்கடி தொண்டை கரகரப்பு சளி பிரச்சனை என்ன ப்ராப்ளம் அப்படின்னு பார்க்க போறோம். ஸோ நம்ம பேரண்ட்ஸ் வந்து குழந்தைங்களுக்கு அடிக்கடி சளி பிடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் வந்து அடிக்கடி அப்ரோச் பண்ணுவாங்க. அடிக்கடி வருது, ஒன்ஸ் இன் 3 months வருது, மாதம் இந்த மாதிரி சொல்லிட்டு வருவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்தால் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, குழந்தைகளை முதல்ல வந்து அவங்களுடைய ஹிஸ்ட்ரி எலிசிட் பண்ணணும். அப்புறம் வந்து எவ்வளோ நாளாக இருக்குது அப்படிங்கிறது பார்க்கணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம பேராநேசல் சைனஸ், அதாவது மூக்கை எக்ஸாமின் பண்ணணும், அப்புறம் காது எக்ஸாமின் பண்ணணும். இதுதான் மெயின். அதுக்கப்புறம் வந்து நாம் வந்து பாக்டீரியல் பரிஞ்சைட்டிஸ் பாக்டீரியா வரக்கூடிய தொண்டை கரகரப்பு சளி இருந்துச்சு அப்படின்னா அதுக்குள்ள ஆன்டிபயோட்டிக் வந்து மினிமம் வந்து 10 days கொடுக்கணும். சப்போஸ் 10 days சரியாகலை அப்படின்னா இன்ஜெக்ஷன் ஃபார்ம் ஆஃப் ட்ரீட்மெண்ட்டும் நாம் வந்து கொடுக்கலாம். சில சமயங்களில் வந்து ஸ்ட்ரெப்டோகாக்கல் பரிஞ்சைட்டிஸ், அதாவது ஸ்ட்ரெப்டோகாக்கல் ஒரு ஆர்கானிசம்னால வரக்கூடிய பரிஞ்சைட்டிஸ் வந்ததுன்னா அதெல்லாம் சில சமயங்களில் பவர்ஃபுல்லான இன்ஜெக்ஷன் தாங்க சரி வரும். அந்த இன்ஜெக்ஷன் கொடுக்க வேண்டியிருக்கும். சில சமயங்களில் அதுவே வந்து 3 to 6 months வந்து மாதம் ப்ரொஃபிலாக்டிக் டோஸ், மாதம் ஒரு தடுப்பு மருந்து மாதிரி போட வேண்டியிருக்குதும். அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து டான்சில்ஸ் பார்க்கணும். டான்சில் வந்து இந்த இடத்துல வந்து என்லார்ஜ் ஆகும். இது வந்து டான்சிலைட்டிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. சில சமயங்களில் ஆப்சஸ் இருந்தால் டான்சிலர் ஆப்சஸ், பெரிடான்சிலர் ஆப்சஸ் அப்படிங்கிறது பண்ணுவோம். ஸோ இது இருந்தால் அடிக்கடி சளி பிடிக்கும். இந்த மாதிரி வந்துச்சுன்னா டான்சிலெக்டமி அப்படிங்கிறது ட்ரீட்மெண்ட், அதாவது டான்சில் வந்து கட் பண்ணி எடுக்கிறது வந்து ட்ரீட்மெண்ட். ஸோ டான்சிலெக்டமி பண்ணிட்டா இன்ஃபெக்ஷன் வராதா, சளி பிடிக்காதா, அப்பவும் வரும். நம்ம வந்து யூஸ்வலாக வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும். என்ன பண்ணணும், குழந்தைகளை வந்து டஸ்டி கிளைமேட்டு, அப்புறம் வந்து ரொம்ப ஈரமான கிளைமேட்டு, பொல்யூஷன் இல்லாத இடத்துல வச்சுக்கணும். அப்புறம் வந்து க்ரௌடிங், ஓவர் க்ரௌடிங் இருக்கிறதுக்கு பிள்ளைங்களை நம்ம அழைச்சிட்டு போகக்கூடாது. மேக்ஸிமம் தடுக்கிறதுக்கு வந்து சில் ஃபுட்டு, ஐஸ்கிரீமு, அப்புறம் ஃப்ரிட்ஜில் வைட்ட ஐட்டங்கள் கொடுக்கக்கூடாது, ஏசியில் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி பண்ணாலே நம்ம வந்து ரெக்கரண்ட் ரெஸ்பிரேட்டரி இன்ஃபெக்ஷன் குழந்தைங்களுக்கு வரதை வந்து நாம் வந்து தடுக்கலாம்.